இப்போதான் போஸ் அண்ட் அவங்களோட இயக்கத்துல விமல் நடிச்ச சார் படம் பார்த்தேன். ஒரு சிறந்த ஒரு அற்புதமான படம். அந்த படம் எடுக்கணும்னு நினைச்சதுக்கே முதல்ல போஸ் அண்ட் சாருக்கு முதல்ல வந்து ஒரு இன்னைக்கு நம்ம வந்து இப்ப நடந்திருக்க எல்லா முன்னேற்றத்தும் காரணமான கல்வி அவ்வளவு சுலபமா இங்க இருக்க எல்லாருக்கும் கிடைச்சதில்லை. கல்வியின் மகத்துவத்தை, கல்வியின் தேவையை, கல்விங்கிறது நம்ம எல்லாரோட அடிப்படை உரிமைங்கிறது ரொம்ப அழகா சொல்ற படம். ஒரு குழந்தைக்கு போற கல்வியை தடுக்கிறாங்க, அது கடவுளாக இருந்தாலுமே சரி, அதை எதிர்த்து நிற்கிறது தப்பு இல்லைன்னு சொல்ற படம். கல்விதான் ஒரு மனுஷனை அறிவு நோக்கி பிரயாணிக்க வைக்குது, தன்னை பத்தி கேள்வி எழுப்ப வைக்குது, சிந்திக்க வைக்குது. அதோட தேவைய ரொம்ப அழகா புரிய வைக்கிற படம் தான் சார். இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்ததுக்கும் அது இவ்வளவு அழகா சொன்னதுக்கும் முதல்ல போஸ் சங்கர் சாருக்கு ரொம்ப நன்றி. ஒரு கிராமத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு கல்வி போய் சேர்றதுக்கு ஒரு ஆசிரியர் எடுக்கும் முயற்சி தான் இந்த சார். இந்த படம் நான் பார்த்துட்டு இருக்கும்போது கடைசி அரை மணி நேரம் நகர்ந்து போனே தெரியல. நான் படம் பார்த்துட்டு உணர்வே கடந்துட்டு அந்த இடத்துல, அந்த கிராமத்துல இருந்த அந்த பள்ளிக்கூடத்தை சுத்தி இருக்க வீட்டுல ஒரு ஆளா நான் நம்புறேன். இந்த படம் பார்க்கும்போது கடைசி அரை மணி நேரம் உங்க எல்லாரையும் கட்டி போடுன்னு நான் நம்புறேன். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் முடியும் போது நம்ம எல்லாரும் அந்த விமல் கதாபாத்திரத்தை சேர்ந்து நிற்போம்னு நான் நம்புறேன். ரொம்ப நன்றி. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்திரதா ரோபோ சங்கர். பட் இன்னைக்கு வந்து படம் வந்து நான் இந்திரதா ரோபோ சங்கரா பார்க்கல, போஸ் மாமாவோட மருமகளா தான் பார்த்தேன். அவ்வளோ எமோஷனல், அவ்வளோ ஒரு என்ன சொல்றது பாசிட்டிவ் சந்தோஷத்தோட நான் படம் பார்த்துட்டு உள்ள வரேன். ஏன்னா கன்னிமாடம் ஃபுல்லாவே நான் கூட இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மாமா A to Z பார்த்தேன். இந்த படம் வந்து கரெக்டா என்னோட காலேஜ் எண்டிங், அப்புறம் என்னோட பர்சனல் ஸ்டூடெண்ட் பிஸி ஆனதுனால மாமா கூட போக முடியல. பட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் டைம் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் படத்தை பத்தி எதுவுமே கேட்டுக்கலாம், ஏன்னா மாமா ப்ரெஷர்ல இருந்தாரு. பட் இன்னைக்கு நான் வந்து ப்ரிவியூ பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சமீப நாட்களா அந்த படத்துல எனக்கு வந்து ஒரு என்ன சொல்ற ஆடியன்ஸா சாட்டிஸ்ஃபை ஆன படம் இதுதான். அண்ட் கல்வி வந்து ஒருத்தவங்களுக்கு எவ்வளவு முக்கியம்ன்றது மாமா அவ்வளவு அழகா படத்துல சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து கத்தியோ இல்ல சண்டையோ வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்காது, கல்வி இருந்தா மட்டும்தான் ஒரு சொல்யூஷன் கொடுக்கும்ன்றது அவ்வளவு அழகா மாமா சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு, அவரோட மருமகளா எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரௌடா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எப்படி கன்னிமாடம் வந்து ஒரு 13 வருஷம் கஷ்டமோ, இது வந்து ஒரு 2 years ஆஃப் ஃபுல் ஹார்ட் ஒர்க் எல்லாரோடதுமே. ஃப்ரம் விமல் அங்கிள் டு சாயா அக்கா, டிஓபி சார், சிராஜ் அண்ணா எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு தான் இந்த படம் பண்ணாங்க. என் காஸ்ட் அண்ட் குரூப் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லாருமே ஃபேமிலி தான். விமல் அங்கிள் இருந்து, அக்கால இருந்து, மகேஷ் அங்கிள், சுபு மாமா, அதுக்கப்புறம் எல்லாருமே ஏடிஎஸ் ஆனா எல்லாருமே எனக்கு என்னோட ஃபேமிலி தான். ஸோ என்னால எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. எனக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸ் மாமா கொடுத்துட்டே இருந்தாரு படத்துல. ஏன்னா அப்டேட்டா நான் வந்து அவ்வளவு மாமாவை டிஸ்டர்ப் பண்ணல. பட் ஆனா படம் பார்க்கும்போது இவங்களான்னு ஒரு அப்டேட் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. பெரிய அப்டேட் என்னன்னா என் குடும்பத்திலே 2 பேர் வந்து பேசியிருக்காங்க, டப் பண்ணிருக்காங்கன்றப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்னோட பாட்டு இல்லாதது அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பயுமே வந்து மாமா வந்து எங்களை வந்து ரொம்ப ஹாப்பி பண்ணி ப்ரௌட் பண்ண வச்சுட்டு இருப்பாரு. கண்டிப்பா இந்த படத்துல எங்களை ஏமாத்துல அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காரு. இப்போ இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷனுக்கு இது ரொம்ப தேவையான படம். எப்பயுமே வந்து கத்தி, குத்து, ட்ரக்ஸ், ரத்தம் இப்படியே பாக்குறத தாண்டி இந்த பக்கமும் கொஞ்சம் வந்து பார்த்தா மட்டும்தான் இந்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா எல்லாருமே போய் தியேட்டர்ல பாருங்க. சார் கண்டிப்பா, ஏன்னா இந்த சார்ன்ற வார்த்தை வந்து எல்லாரோட லைஃப்லயும் பெரிய மேஜர் ரோல் பிளே பண்ணிருக்கும். ஏன்னா டீச்சர் சார், அதுக்கப்புறம் டீச்சர் அம்மா எல்லாருமே வந்து நம்மளோட லைஃப்ல வந்து ஒரு பெரிய லைஃப் லெசன் கத்துக் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை போய் தியேட்டர்ல பாருங்க. ஃப்ரம் பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் வந்து எல்லாரையும் நான் பார்க்க சொல்றேன். அண்ட் தேங்க்யூ, இவ்வளவு அழகா வந்து இவ்வளவு ஒரு சூப்பரான படம் கொடுத்துருக்கீங்க மாமா. அண்ட் ஆஸ் ஆல்வேஸ் நான் சொல்றது லவ் யூ மட்டும்தான். லவ் யூ அண்ட் கங்க்ராட்ஸ் டு தி ஹோல் க்ரூ. தேங்க்யூ. வணக்கம். இப்போ வந்து சார் திரைப்படத்தினுடைய ஒரு சின்ன ப்ரிவியூ தான் பார்க்க வந்தோம்.
ஆக்டர் விமல் அவர்கள் நடித்து வெளியான திரைப்படம். எங்கள் குடும்பத்தில் ஒரு முக்கியமான, அதாவது எங்கள் குடும்ப அங்கம்னு சொல்லலாம். அவரை நாங்கள் செல்லம்மா மாமான்னு கூப்பிடுவேன். நான் போஸ் வெங்கட் அவர்கள் இயக்குனர், அவருடைய டைரக்ஷன் வந்திருக்கு 2வது படைப்பு. ஃபஸ்ட்டு படமே பார்த்தீங்கன்னா கன்னிமாடம், அது மிகப்பெரிய வெற்றி, நிறைய விருதுகளை வாங்கிய ஒரு திரைப்படம். அதற்கு பிறகு வந்து இந்த திரைப்படம் முதல்ல டைட்டில் வேறு ஒன்று வச்சுருந்தாங்க, சாருன்னு மாற்றிட்டாங்க. வெற்றிமாறன் வந்து படத்தை வந்து வாங்கி ரிலீஸ் பண்ணுறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். படத்தில் ஒரு அற்புதமான ஆணி கருத்தாக வந்து படிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத மையப்படுத்திய ஒரு திரைப்படம். கண்டிப்பாக இன்னைக்கு உள்ள குக்கிராமங்கள்லாம் கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படமாக இந்த படம் இருக்கும். ஏன்னா அவர் முதல் படத்திலே வந்து அவர் எடுத்துக்கிற ஸ்டோரி எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னலில் தான் எடுத்துக்கிறாரு. அதை கையாளுகிற முறையாக இருக்கட்டும் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முதல் படத்துலேயுமே வந்து அந்த ஆணவ கொலையை வந்து ரொம்ப பயங்கரமாக பிரதிபலிச்சிருப்பார். இந்த படத்தில் வந்து இந்த கல்வியை வச்சு எடுத்திருக்காரு. அது ஜென்ரேஷன் வழியாக வந்து ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்கு ஒரு குக்கிராமத்தில் எப்பயுமே அடிமையாக தான் இருக்கணுமா, மேலே வரக்கூடாதா, படித்தவங்கெல்லாம் மேலே வரக்கூடாதா அப்படிங்கிறத ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு போஸ் வெங்கட் அவர்கள். ஸோ அவருக்கும் அவங்க டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி அந்த பொண்ணு ஹீரோயின் அடித்த பொண்ணு வந்து முதல் படமும் கன்னிமாடத்துலேயும் அந்த பொண்ணு தான் ஹீரோயினி, ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இல்லைன்னா கன்னிமாடம் படத்தில் வந்து முதல் பாட்டு நான் பாடியிருப்பேன். ஓப்பனிங்கை வந்து பாடகராக அறிமுகமாக்குனது வந்து இயக்குனர் போஸ் வெங்கட் தான். அதில் என்னுடைய மனைவி வந்து முக்கியமான கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் அதே மாதிரி சென்டிமெண்ட்டாக வந்து நான் உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ ஃபஸ்ட்டு வர்ற அந்த வாய்ஸ் ஓவராக இருக்கட்டும், அந்த பஸ்ஸில் வர்ற கேரக்டருடைய வாய்ஸ் எல்லாமே நான் தான் பேசியிருக்கேன். ஸோ அதற்கு ஒரு பெரிய நன்றி. ஸோ இந்த படத்துடைய ஒட்டுமொத்த டீமுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. கண்டிப்பாக அவசியம் எல்லாருமே இந்த படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்க்கணும். ரொம்ப அற்புதமான திரைப்படம். விமல் வந்து எடுத்துக்கிற ஜேர்னல் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ போன படமே பார்த்தீங்கன்னா நீ போகும் இடம் வெகு தூரம் இல்லை, அது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னல். அதுக்கப்புறம் அவர் எடுத்துக்கிட்ட இந்த ஃபர்ஸ்ட் லுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். வாகை சூழவா படத்துக்கு அப்புறம் ஒரு அழகான லுக்கில் வந்து விமல் இருக்காரு. ஸோ இந்த படம் கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை அன்பு மாப்பிள்ளைக்கு சொல்லிட்டு விடைபெற நன்றி. தேங்க்யூ. வணக்கம், நான் பிரியங்கா ரோபோ சங்கர், எல்லாருக்கும் தெரியும். ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தியில தான் இங்கே வந்து நிற்கிறேன். சினிமா ரசிகையா ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா சமீபமா வந்து நிறைய படங்களுக்கு மத்தியில இந்த படம் வந்து மனசுக்குள்ள நிற்கிற மாதிரி இருக்கு. அதை விட ரொம்ப பெருமையா இருக்கிறது என்னன்னா எங்க அண்ணனோட மூவி. ஏன்னா முதல் படத்துல நாங்க எல்லாருமே இருந்திருந்தோம், இந்த படத்துல பண்ண முடியல. ஆனா அந்த குறை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணா என்னையும் எங்க வீட்டுக்காரர் அவங்க 2 பேரையும் கூப்பிட்டு ஒரு 2-3 கேரக்டருக்கு வாய்ஸ் கொடுக்க சொன்னார். ஏன்னா எங்க அண்ணனோட நான் இருக்கணும் அப்படின்ற ஒரு இது. அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது. பட் அண்ணனை ரொம்ப மிஸ் பண்றேன். அண்ணன் ஒரு முக்கியமான வேலையா வெளியில போயிருக்காரு. இந்த இடத்துல அவரை நின்று அவரை ஹக் பண்ணி நான் வாழ்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா சூப்பரா பண்ணியிருக்கீங்க. நீங்க எது பண்ணாலும் நேர்த்தியா இருக்கும், கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இதையும் அழகா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா படிப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து கண்கள் மாதிரி, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த விஷயமும் வந்து ஈஸியா கிடைச்சிடும், கல்வி கிடைக்காது. அது எல்லாருக்கும் சமமா கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான படத்தை கொடுத்துருக்கீங்க. நிறைய இதுக்காக ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்க. ஏன்னா என்ன சொல்றது, 80s 60s இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த காலகட்டத்தில் யூஸ் பண்ற பொருட்கள் எல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் அவ்வளோ அழகா பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுக்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா குரூப்புக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா தம்பியும் எனக்கு தெரியும். அதே மாதிரி ப்ரொடக்ஷன் சைடில் வெற்றிமாறன் சார் நல்ல படத்தை வாங்கியிருக்காரு. கண்டிப்பாக அது வந்து அவருக்கு சக்ஸஸை கொடுக்கும். அதே மாதிரி சிராஜ் பிரதர் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு வேற மாதிரி ஒரு மாறுபட்ட விஷயத்தில் காமிச்சிருக்கீங்க. ஏன்னா எப்போவுமே அவர் ப்ரொடக்ஷன் சைடில் இருப்பார். இந்த வாட்டி அவரோட முகம் தெரிஞ்சிருக்கு வெள்ளித்திரையில். ஸோ அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். அதே மாதிரி கூட எல்லாருக்கும் வந்து
கரெக்டா கொடுத்துருக்கீங்க. விமல் தம்பியா இருக்கட்டும், சாயாவாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் அவங்களோட கதாபாத்திரத்தை அழகா பங்கு போட்டு கொடுத்துருக்கீங்க. யாருமே சோட போகாம அவங்கள அழகா மேம்படுத்தி காமிச்சிருக்கீங்கன்னா வாழ்த்துக்கள். இந்த படத்துல நான் ஆன் ஸ்கிரீன்ல ஒர்க் பண்ணலன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் அடுத்த படத்துல நான் கண்டிப்பா அண்ணனோட சேர்ந்து பண்ணுவேன். லவ் யூ அண்ணா. நிறைய சக்சஸ் இந்த படத்துல உங்களுக்கு கொடுக்கணும். எப்படி சினிமாடம் நிறைய சக்சஸ் கொடுத்ததோ அது மாதிரி சார் படமும் உங்களுக்கு நிறைய சக்சஸ் கொடுக்கணும். ஸோ நான் வேண்டிப்பேன். லவ் யூ.